ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விஷ்ணு ஹோட்டலேருந்து மகா பேசுகிறேன். இன்றைக்கி 12/9/2022 வின்வின் டிக்கெட்ஸில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 1,40,400 ப்ரைஸ் இருந்துச்சுங்க. அந்த நம்பர் ஷெல்லில் வந்து நான் ரிசல்ட் போட்டு விட்ருக்கேன், டிக்கெட்ஸும் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். 33/66க்கு ஒரு 60,000 74/50க்கு ஒரு 60,000 இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 02/81 17/54 17/60 அதுக்கு வந்து 6,000 ப்ரைஸ் இருந்துச்சுங்க. அப்படி 6,000 ப்ரைஸ் இருந்துச்சுங்க. இது எல்லாமே செட்டு தான், சிங்கிள் டிக்கெட் கிடையாது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா 86/10 86/15 அதுக்கு வந்து கேரண்டி ப்ரைஸ் 100 ப்ரைஸ் இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 13/9/2022 டிக்கெட்ஸ் தாங்க. சிங்கிள் செட்டும் அவைலபிளாக இருக்குங்க. யாராவது தேவைப்படுறவங்க கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ. பம்பர் டிக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. 18/9/2022 அதோட ரிசல்ட்டுங்க. யாராவது பம்பர் டிக்கெட் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பம்பர் டிக்கெட் வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.